இங்கே டாப்பில் 2 ஸ்க்ரூ இருக்கும். எடுத்துகிட்டு ஃப்ரண்டில் தட்டுனா மேலே எடுத்துடலாம், தனியாக எடுத்துடலாம். அப்புறம் பார்த்தா இந்த டிடி ட்ரே இருக்குது, நம்ம பவுட்ரு போடுறதுக்கு இருக்கும்ல, அதில் பவுட்ரு போல் 2 வால்வு இருக்கும். 2 வால்வையும் நம்ம பவுட்ரு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதை எடுத்துட்டு இதில் 2 ஸ்க்ரூ இருக்கும். நம்ம இந்த 2 ஸ்க்ரூவையும் அவுத்துட்டு போர்டு தனியாக எடுத்துக்கலாம். நம்ம போர்டு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா போர்டு மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒயர் ஜாக்லாம் இருக்குது. இதில் ஒயர் ஜாக்லாம் வந்து